ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிட்நைட் 2:30 மணி ஆகுதுங்க. ஸோ நான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கவனித்தேன். அது எனக்கு ரொம்பவே ட்ரீமியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அதை உங்களுக்கும் காமிக்கிறேன். வாங்க காமிக்கிறேன், பார்த்துட்டு சொல்லுங்க. ஸோ என்ன அப்படின்னா லோ ஷட்டரில் இந்த இமேஜ் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த இமேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லோ ஷட்டரில் கன் வச்சு ஒரு பிளாக் கலர் அட்மாஸ்பியரில் எடுத்திருப்பேன். இந்த இமேஜ் எடுக்கும்போது கூட பெருசாக எனக்கு தெரியல. இதை எடிட் பண்ணும்போதும் எனக்கு பெருசாக தெரியல. ஆக்சுவலி ஒரு சின்ன விஷயம்